எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. 100% 110% சூர்யா. தலைவா வேற லெவல் பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட ஆக்டிங்கும் பயங்கரமா இருந்துச்சு. ஆக்ஷன் ஃபீல்டு படம் தான் இது. ஆக்ஷன் தான் இந்த படமே. ஹாலிவுட் லெவல்ல ஃபைட் கொரியோகிராஃபியாவே பயங்கரமா இருந்துச்சு. அப்புறம் ஆர்ஆர் தான் நிறையா. அதனால பாட்டுனா இல்லை, ஆர்ஆர் தான். அனிருத் பயங்கரமா இருக்கு. அவரோட ஆர்ஆர் தான் பேக் போனே இந்த படத்துக்கு. அப்புறமேட்டு 3 பெரிய ஜாமான் நடிகர், 3 பேர் நம்ம நடிகர்னா பயங்கரமா அடிச்சு எல்லாருமே சூப்பரா இருந்துச்சு. சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கு தலைவா. சூர்யா சார் பெர்ஃபார்மன்ஸுக்கு சொல்ல வேணும். ஆனா இந்த படத்துல எப்படி ஒரு பிளேஸ், இப்படி நம்ம இது வரைக்கும் இப்படி ஒரு ஷேட்ல நம்ம சூர்யா சார் பார்த்திருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு புதுசான ஒரு ஷேடுல இருக்காரு. ரொம்ப வித்தியாசமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. படத்துல மொத்த எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ் விஜய் சேதுபதியே டிஃபரண்டான ஷேட்ல தான் கொண்டு வராங்க. அதுதான் விஜய் சேதுபதியோட ஆக்டிங் மத்தவங்க கூட ஓகே ஒரு அளவுக்கு இருக்கலாம். ஆனா விஜய் சேதுபதி சாரோட ஆக்டிங் இது வரைக்கும் இந்த மாதிரியான இந்த ஒரு ஷேட்ல அவர் பண்ணதே கிடையாது. இது பவானிக்கும் இதுக்கும் ஒரு கொஞ்சம் கூட லிங்கே ஆகாது. அதே வில்லன் தான், பட் வேற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பார்க்கவே ஒரு வேற மாதிரியான ஒரு லுக்ல இருக்கும். அந்த இது வேற லெவல்ல இருக்கு. சூர்யா சிங் தான் வேற லெவல்ல இருக்கு. சூர்யா சிங் தான் வேற லெவல்ல இருக்கு. சம வீட்டா இருக்கு. படம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சா? எக்ஸ்பெக்ட் பண்ணதுமா அதுக்கு மேலே இருக்கு. தளபதி 67 பார்த்து பண்ண சொல்லுங்க. எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும். சூர்யா செமையா நடிச்சிருக்காரு. சூர்யாவோட இது லீடா இருக்கும் கண்டிப்பா. தேங்க்யூ. சுமாரா இருக்கா? எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லையா? கைதி ட்ரெய்லர் பார்த்த மாதிரி, கைதி 3 உள்ள ட்ரெய்லர் பார்த்த மாதிரி. இது அப்போ படம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்றீங்களா? எதனால அப்படி சொல்றீங்க? கைதி படம் மாதிரியே இருக்குன்றனால உங்களுக்கு பிடிக்கலையா? கைதி விக்ரம் வைக்கிறது பேர் கைதி 2 வச்சிருக்கலாம். 3க்கு சூர்யாவும் கார்த்திக்கும் கலக்குவாங்க. 3 சூப்பரா இருக்கும். கார்த்திக் இருக்காரா படத்துல? கார்த்திக் அப்படி வாய்ஸ் வருது. 3 2 பேரும் கலக்குவாங்க. வேற ஒன்றும் இல்லை. படம் கமல் சாருடைய ரசிகரா எனக்கு ஒரு ஏமாற்றம், எல்லாரும் ஒரு ஏமாற்றம். பழைய விக்ரமுக்கும் இந்த விக்ரமுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. இல்லை அதான் அது நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கா? இல்லை பழைய விக்ரம் சூப்பர் சார். அது இது கைதி தான். கைதி படம். கைதி 2 கைதி 3 அதில் உள்ள ட்ரெய்லர்னு எடுத்துக்கலாம். இருக்கா இல்லை அதோட தாண்டி இருக்கா? அப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். ஆனால் வேற மாதிரி இருந்தது படம். வேற லெவல் படம். பழைய விக்ரம் படம் பார்த்தீங்களா? பழைய விக்ரம் பார்த்துருக்கேன். பார்த்தீங்களா? பார்க்கலையா? பார்த்துருக்கேன். அதெல்லாம் கேட்கக்கூடாது. பார்த்துருக்கேன் படம். விக்ரம் 1 பார்த்துருக்கேன். விக்ரம் 2 இப்போ பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா தூங்கிட்டேன். அந்த 20 நிமிஷம் இன்டர்வலுக்கு முன்னாடி எழுந்தேன். ஆனால் 20 நிமிஷம் தரமான படம். செகண்ட் ஹாஃப் வேற லெவலில் இருந்தது. அது ஃபகத் பாசில் சார் நீங்கள் தான் ஹீரோன்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தில். மெயினாக கமல் சார் கூட சைடு ஆக்டர் தான் இதில். அப்புறம் விஜய் சேதுபதி ஆனால் நீ வேற லெவல்னா இந்த படத்தில் அது இங்கே யார் ஆனாலும் பத்தலை. ஸ்டேஜில் இங்கே இருக்கும் எல்லாருமே செம்மையாக ஆடிட்டாங்க. ஸ்க்ரீன் மேலே ஏறி ஆடினாங்க. அப்பயும் பத்தலை, இடம் இல்லை. அந்த சாங் பத்தலை அங்கே ஆடுறதுக்கும் இடம் பத்தலை. விக்ரம் அஃப்கோர்ஸ் ஆண்டவர் தான். எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. 100% 110% சூர்யா.